ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குக் அண்ட் ஸ்டிச் வித் ஹேமா. இன்றைக்கி வீடியோவில் நாம் காரசாரமான நல்லா நாக்குக்கு சுருக்குன்னு இருக்கிற மாதிரி சூப்பரான சைவ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு இதுக்கு ஒரு தட்டு சோறு இருந்தால் கூட பத்தாது. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். இதுக்கு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சம் நிறையாவே தான் எண்ணெய் விட்டுக்கிறணும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கிறங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயவும் 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூட சோம்பு பொரியவும் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ சோம்பு வெந்தயமும் பொரியட்டும். நான் சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வரை உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிள்ளைலாம் வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே முழுசாக போடுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் 2 கட் பண்ணி போடுங்க. குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அப்படியே அசல் மீன் குழம்பு டேஸ்ட்டு வரும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும், செவக்க வதங்கணும். செவக்க வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிரு சேனக்கிழங்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேனக்கிழங்கு தண்ணியில் போடாமல் நறுக்கி வச்சேன்னா கருப்பாயிரும். அதனால் தோல் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த கிழங்கையும் எண்ணெயில் நாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கிழங்கு கொஞ்சம் வேகட்டும், வதக்கி விடுவோம். அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளியும் இப்போ இது கூட வதக்கலாம். முதலையே தக்காளி நான் ஏன் போடலைன்னா, தக்காளி போட்டுட்டு கிழங்க போட்டால் கிழங்கு வேகாது. அதனால் முதல்ல கிழங்க போட்டு அப்புறமா தக்காளி சேர்க்குறேன். இப்போ கிழங்குக்கும் தக்காளிக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் தக்காளியும் நல்லா கரையும், உப்பு கிழங்குலையும் சேரும். தக்காளி நல்லா கரைகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் குழம்புல தக்காளி சுவை டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா கரைகிற அளவுக்கு தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லா மசாலாவும் போட்டு அரைச்ச தூள். இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுக்கிட்டால் மொத்தமாக 3 ஸ்பூனாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ மசாலாவையெல்லாம் எண்ணெயில் கிழங்கோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். குழம்புக்கு நான் தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியை கரைச்சி புளித்தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், அதனால் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன். அதோட இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த குழம்பு கிழங்கு வேகணும். அதனால் 1/4 கப்பு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே அப்படியே மீன் குழம்பு வாசனை, அப்படி ஒரு வாசனை வருது. அப்படியே மீன் குழம்பு வைக்கிற மாதிரியே ஒரு வாசனை. இப்போ கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கிழங்கை அமுக்கி பார்க்குறேன். கிழங்கு இன்னும் வேகலை. அதனால் மூடி இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். குழம்பு வற்றி கிழங்கு வெந்து வரட்டும். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு வற்றிருக்குன்னு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்ச சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கிறேன். சூப்பரான சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே நாக்கு ஊறுதில். இப்போ நாம் சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. இந்த கிழங்கையே நம்ம சைடிஷாக தொட்டுக்கிறலாம்.
குழம்புல சோத்தை போட்டு பிரட்டி சாப்பிட்டுக்கிட்டு கிழங்கையே நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.